Assalamualaikum, welcome to channel Eid special mutton biryani, chicken kebab, gulab jamun. செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். சிக்கன் கபாப் 65 செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கபாப் பவுடர் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் 1 ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை 1 ஆட் பண்ணியிருக்கேன். அது மஞ்சள் கரு இருக்குது இல்லையா, அது எடுத்துடணும், அது வேணாம். அது போட்டால் புருகுல் வரும் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பிரியாணி 65 குலாப் ஜாமுன் எல்லாம் ஸ்பெஷல் ஈத் ஸ்பெஷல் செஞ்சுருக்கேன் பாருங்கள். சூடாயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் முன்னே வறுத்து எடுத்துட்டேன். இப்போ ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். பாதி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு திருப்பி போட்டுக்கோங்க, அப்புறம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சிக்கன் 65. ஈத் முபாரக் ஃப்ரெண்ட்ஸ். நேத்தோட ஈத் எல்லாம் ஆயிடுச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ், ரம்ஜான் ஸ்பெஷல்.